ஹர ஹர நம பார்வதி பதையே நாட்டுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறைந்தாய் போற்றி, பாகம்பெண்ணுரானாய் போற்றி, அண்ணாமலை மண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனதிரளே போற்றி, அணி மலையானே போற்றி போற்றி. இன்னைக்கு நம்ம இடது கண் ஒளி பெருக, இது சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கண் ரெண்டு கண்ணுமே போயிடும். இந்த பெரிய வரலாறாக இருக்கும். இதை நான் ஷார்ட்டாக சொல்லுது. சாமி அவர் திட்டி திட்டி ஒரு பாட்டு பிடிப்பார், ஊன்றுகோல்லாம் கொடுப்பார். அதுக்கு பிறகு ஒரு கண் வரும். இது ரெண்டு கண்ணும் கிடைச்ச பிறகு உள்ள பாட்டு. நம்ம இந்த பதிகத்தை கண்ணு ப்ராப்ளம் இருக்கவங்கலாம் படிச்சுக்கிடுங்க. பாட்டி நான் மெட்டை எடுத்தாரேன், 4 வரி படிப்பேன், நீங்கள் அதுக்கு பிறகு படிங்க. என்ன? ஆலந்தானுகந்த முது செய்தானை ஆதியை அமர தொழுது எத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்தி பாரவர் சிந்தை உள்ளானை ஏலமாக்குழலாள் உமை நங்கை என்றும் கேதே வழிபட பெற்ற கால காலனை கம்பன் மானை காண கண்ணடியே வைத்தவாரே உற்றவர் புதவும் பெருமானை ஊர்வது ஒன்று உடையான் உம்பர் கோனை பற்றினார்க்கென்றும் பற்றவன் தன்னை பாவிப்பார் மனம் பாவி கொண்டானை அற்றமில் புகழால் உமை நங்கை ஆதரை வழிபட பெற்ற அற்றை வாசடை கம்பனி மானை காண கண்ணடியே பெற்றவாரே திரியும் புறந்தீம்பிளம்பாக செங்கண்மால் விடை மேல் திகழ்வானை கரியின் உரி போர் துகந்தானை காமனை கனலா விழித்தானை மறிகொள்வல் வளையார் உமை நங்கை மறுடியே வழிபட பெற்ற பெரிய கம்பனை எங்க பிரானை காண கண்ணடியே பெற்றவாரே குண்டலத்திகள் காதுடையானை கூற்றுதைத்த கொடுந்தொழிலானை வண்டலமும் மலர் கொன்றையினானை வாழற மதிசேர் சடையானை கெந்தையந்தடங்கள் மனங்களை கெளினியே வழிபட பெற்ற கண்களை கம்பனை மாலை காண கண்ணடியே எழுக்கள் இன்றி இமயவர் கோனை ஈசனை வழிபாடு செய்வாள் போல் உள்ளத்து உள்கி உகந்த உமை நங்கை வழிபட சென்று நின்றவ கண்டு வெள்ளங்காட்டி வெறிட அஞ்சி வெறிவி ஓடி தவள வழிபட்ட கள்ள கம்பனை இங்கங்க கள்ள கம்பனை காண கண்ணடியே பெற்றவாறு பெற்றரும் பெற்றம் ஏறு உகந்திர வல்லனை பெரிய எம்மானை என்று எப்போதும் கற்றவர் பரவ படுவானை காண கண்ணடியே பெற்றது என்று கம்பன் கூத்தன்யமானை திருநாவலாரூரன் நல் தமிழைவார் ஐந்தும் வல்லார் நல்லறி உலகும் எய்துவதாமே கொற்றவன் கம்பன் கூத்தன்யமானை குளிர் பெழுத்தீரு நாவலாரூரன் நல் தமிழிவை இறைந்தும் வல்லார் நல்லறி உலகுக்கு எய்துவர் தாமே நல்லறி உலகுக்கு எய்துவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.